என் பிளாக் பேர்ல் கப்பல் எங்க இருக்குன்னு சொல்லு. அந்த கப்பல் கவுந்துருச்சு. அந்த கப்பலுக்கு ஆயுசு கம்மி. கப்பல் இல்லாத கேப்டன் கூட எங்களால இருக்க முடியாது. என் உடல் பொருள் ஆவி எல்லாமே பிளாக் பேர்ல் கப்பல் தான். அந்த பிளாக் பேர்லை திரும்ப அடையிறது என்னோட லட்சியம். உண்மையிலேயே அந்த கப்பல் கவுந்திருந்தா நீ உயிரோடவே இருந்திருக்க மாட்ட. என்கிட்ட தான் கப்பல் இருக்கு. என்னைக்கும் என்னை கைவிடாத பிளாக் பேர்ல். ஆனா என் கப்பல் எப்படி இருக்கு தெரியுமா? பெருசா, அழகா, கம்பீரமா இருக்கும்.